हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी, प्रणाम। हरे कृष्णा। ओम हरे नमो कृष्ण माता भगवते जी। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्ण कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपति गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुधादेवी प्रणमामि हरिप्रिय वाञ्छकल्पतरूपच्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओम कृष्ण विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्भीष्य शून्यवादी पाश्चात्य देश तारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे। हरे कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण। हरे कृष्णा प्रभु जी, हरे माता जी, कृष्ण माता जी। எல்லாருக்கும் कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। हरि बोल। ஓகே, நம்ம செகண்ட் சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மகாநாராயண கிரந்தத்துல லெவல் 2ல பகவத்கீதை நம்ம பார்க்குறோம்.
ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். நம்ம வந்து 2.21 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம நல்லபடியா பார்த்திருக்கோம். ஆத்மா பத்தி பகவான் என்னெல்லாம் நம்மளுக்கு சொல்றாங்கன்னு. ஏன்னா இதுதான் முதல் நிலை. நம்ம வந்து ஆன்மீகத்துல நல்லபடியா முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நான் சரீரம் அல்ல, ஆத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் நம்ம அதை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும். அதுதாங்க. ஏன்னா சரீரம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது, பக்தியில நல்ல முன்னேற்றம் அடைய முடியாது. அதுவும் முக்கியமா கிருஷ்ண பக்தியில நல்லபடியா நம்ம முன்னேற்றம் அடைய முடியாது. அதனால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஆத்மா நம்ம அப்படின்றது. ஸோ அதுக்கு ரிலேட்டடான ஸ்லோகம் தான் பகவத்கீதை 2.11 இருந்து 2.30 வரைக்கும் பகவானது நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுல நம்ம 20 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம 21 இருந்து நம்ம நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? யார் ஸ்லோகம் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, வாசிச்சுக்கிடுங்க. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேத விநாசினம் நித்யம் யயேனம் அஜம் அவ்யயம் கதம் சபுருஷ பார்த்த கம் காதயதி கந்திகம். பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றம் இல்லாதவன் என்பதை எவனொருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நம்ம போன வாரம் ஃப்ரைடே படிச்சோம். சரியா? கொலை செய்ய முடியாது. வாசிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் மாதாஜி. நம்ம இதுல இந்த இதுவும் பார்த்தோம். நம்ம அதாவது 2 குருவி இருக்கும். அதுல ஒண்ணு பரமாத்மா, இன்னொன்னு ஆத்மா. ஆத்மா எப்பயுமே என்ன பண்ணுது, இந்த பழங்களே சுவைக்கணும் அப்படின்றதுலயே, அதாவது இந்த ஜட உலகங்கள்ல உள்ள சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனே பண்ணணும் அப்படின்ற முறையில இருக்கு. ஆனா பகவான் ஒரு பிறவிலையுமே நம்ம கூட ஆத்மான்னு இருந்தாலே கூடவே பரமாத்மாவா நம்ம கூடவே இருக்காங்க. இருந்து என்ன பண்றாங்க, நம்மள கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. விட்னஸ். எப்ப நம்ம வந்துட்டு நம்ம கூடவே இதோட சுப்ரீம் பர்சன் ஆஃப் காடெட் பகவான் கிருஷ்ணா எவ்வளவு பொறுமையா நமக்காக. அரூபம் சொல்லுவா இல்லையா மாதாஜி? அதுதானே இல்லையா? என்ன மாதாஜி? அரூபம் சொல்லுவா இல்லையா மாதாஜி? நம்ம கண்ணுக்கு தெரியாம அரூபமா இருப்பான்னு சொல்லுவா இல்லையா? இது வந்து பரமாத்மாவா இருக்காங்கன்னு சொல்லணும் மாதாஜி. அரூபம்னு வராது, பரமாத்மாவா நம்ம இதயத்துல. ஹரே கிருஷ்ணா. அவங்கள நம்ம வந்துட்டு அவசியம் நம்ம என்ன பண்ணணும், உணரணும். அது எப்படி உணர முடியும்? இந்த மாதிரிலாம் நம்ம கிரந்தங்கள் வாசிக்கும் போதுதான். ஸோ அந்த வகையில நம்ம இப்ப என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம இதயத்திலேயே பரமாத்மா பகவான் இருக்காங்க. ஆனா ஆத்மாக்கள் நம்மள என்ன பண்றோம், இந்த ஜட உலக விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டு இருக்கோம் அனாதிகாலமா. ஏன்னா நம்ம பாக்குறோம், ஆத்மா வந்து அனாதிகாலமா இருக்கு. எப்போ ஆரம்பம் அப்படின்னே தெரியாது. ஆரம்பமாற்றது அதுக்கப்புறம் பிறப்பற்றது அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். அப்போ பகவானோட குணம் பக்த வக்ஷலான்னு சொல்றோம் இல்லையா நம்ம பகவான. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஏதோ பெருசா வந்துட்டு ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி சாண்டிங் பண்ணணும். ரொம்ப பண்றேன் கிருஷ்ணா, இந்த தடவை வந்துட்டு கண்டிப்பா வந்து எனக்கு வந்து முக்தி கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய நம்ம பிரயத்தனம் பண்ணுவோம். ஆனா எவ்வளவு காலமா பகவான் வந்து பக்கமாவே இருந்து நம்மளுக்காக பொறுமையா, இவ்வளவு பொறுமை பகவானோட அந்த குணம். அது வந்து நினைக்கும் போதே நம்மளுக்கு டக்குன்னு என்ன தோணும்னா, இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு முக்கியம், நம்ம பகவான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடணும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நம்ம வந்துடணும். அதுதான் சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், அதுவும் நம்மளுக்கு இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு ஏதாவது நல்லது இருக்கான்னா இல்லை இல்லையா, சிரமங்கள் தான். அதனால நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். இதுதான் அந்த ரியலைசேஷன் அந்த ஸ்லோகத்துல. 2.23 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? 22 வாசிச்சேன் மாதாஜி. 21 வாசிச்சேன் மாதாஜி. ஆமா, இப்ப இல்ல 23. மாதாஜி. இப்ப 23. ஆமா 23 மாதாஜி. ஆமா ஆமா மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. நயனம் சிந்தந்தி ஷஸ்தானி நயனம் தஹதி பாவகஹ
न सैनं क्लेदयन्त्यवो न शोषयन्ति मारुतः. ஹரே கிருஷ்ணா வந்து ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும் நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும் நீரால் நனைக்கப்பட முடியாததும் வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ஆத்மாவோட நேச்சரை பத்தி இதுலயும் சொல்றாங்க. ஏன்னா ஆயுதம் அப்பெல்லாம் வந்து இப்ப வந்து நெருப்பு அது மட்டும்தான் ஆயுதம் யூஸ் பண்றதுல இல்ல. இப்பெல்லாம் போர் அப்படின்னா துப்பாக்கி எடுத்து சொல்லுவாங்க, அதுல நெருப்பு அதுதான் வந்து மெயினா இருக்கும். ஆனா அப்போ போர் நம்ம டிவில எல்லாம் கூட பார்த்திருப்போம், மகாபாரத போர்லாம். அம்பு விடுவாங்கலேருந்து தண்ணி வரும், அம்பு விடுவாங்க, அதுல இருந்து வந்துட்டு நெருப்பு வரும் இல்லையா, காற்று வரும், அந்த மாதிரிலாம். சோ அப்ப வந்து பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த காலத்துல என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு பாக்குறோம். எதெல்லாம் வச்சு ஆத்மாவை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஐ மீன் போர்க்களத்துல என்னெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, ஆயுதத்தாலையும், அதாவது ஆயுதத்தால வெட்டுறது அதெல்லாம் இருக்கும் இல்லையா, துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நினைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால் உயர்த்தப்பட முடியாததும் ஆகும். என்ன பண்ணாலும் எந்த ஆயுதத்தை வச்சு aim பண்ணி ஆத்மாவை அழிக்கணும்னு நினைச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்றும் செய்ய முடியாது, அழிக்க முடியாது அப்படின்றத சொல்றாங்க. இப்போ வந்துட்டு கலிகாலத்துல அந்த நெருப்பு அது மட்டும்தான் வந்துட்டு பிரயோகப்படுத்துறாங்க. நல்லது. இது எல்லாமே இருந்ததுன்னா ரொம்ப சிரமமா இருந்திருக்கும். இது ஒண்ணே இப்ப வந்துட்டு ரொம்ப சிரமமா இருக்கு இல்லையா. ஸோ அதனால ஆனா அந்த காலத்துல வந்துட்டு நீரால், காற்றால், நெருப்பால், அப்புறம் ஆயுதத்தால் பார்க்கலாம். சரிங்களா. அதுக்கப்புறம் இப்போ 2.24 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? 24 மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ்ய ஏவச நித்ய சர்வகதிஸ்தானோர் அச்சலோயம் சனாதன. ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமன்றி இருப்பவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஒரு அழகா மாதாஜி அதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி வாசிச்சு கொடுத்தாங்க நமக்கு. அது மாதிரி வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்க முடியாது, உலர்த்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து ஆத்மான்றது எப்பயுமே இருக்கும். நமக்குலாம் என்னைக்குமே அழிவுன்றதே கிடையாது. நம்ம நம்மளோட எப்பயுமே ஆத்மாக்கு இருப்போம். என்னைக்கு அதுதான். கிடையாது இல்லையா மாதாஜி? என்னைக்கும் வந்துட்டு அழிவோ தீங்கோ எதுவுமே கிடையாது ஆத்மாவுக்கு. ஆத்மா என்னைக்கும் நித்தியமா இருக்கும். நம்ம எல்லாரும் என்னைக்குமே இருப்போம். இன்னைக்கு இருக்கோம், நாளைக்கு இல்லைன்றதுல என்னைக்குமே இருப்போம். ஆனா நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆத்ம நிலையில நம்ம பக்தி பண்ணணும். அது மட்டும் தான் நம்ம பண்ணணும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணோம்னா நமக்கு சரீரம் சார்ந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணும்போது சரீரம் சார்ந்த கஷ்டம் வரும். அதனால நம்மளுக்கு துக்கம் வரும் வாழ்க்கையில. நம்மளுக்கு வாழ்க்கையில கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம ஆத்மான்றதை உணர்றோம். அந்த ஆத்மா எப்படிப்பட்டது, ஸ்திரமானது, அழியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். பகவானோட அம்சத்துல இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கு பக்தி பண்ற ஒரு முறையில நம்ம இருக்கோம். சோ இவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால பக்தி பண்ணணும் அப்படின்ட்டுதான். அதனால நம்ம வந்து ரொம்ப நல்லபடியா ஸ்லோகத்துல ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உட்பார்வை மறுபடியும் வலியுறுத்துவதற்காக அழிக்க முடியாது, துண்டிக்கப்பட முடியாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 2.25 25 வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்யகதோயம் அச்சிந்த்யோயம் அவிகார்யோயம் உச்சதே தஸ்மாத்யேவம் விதித்வைனம் நானுஷோசிதும் அர்ஹசி. ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதை நன்கறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பகவான் நமக்கு தான் சொல்றாங்க. நம்ம பகவத்கீதையே நமக்காக, நம்ம எல்லாருக்கும் ஒருத்தவங்களுக்கு பர்சனலா கிருஷ்ணா நமக்காகவே சொன்னதை நம்ம எடுத்துக்கணும், பொசசிவா இருக்கணும். அந்த வகையில என்ன சொல்றாங்க, ஆத்மா வந்து நம்ம இப்ப சயின்ஸ்ல எதுனாலும் என்ன கேட்பாங்க, ப்ரூஃப் கேட்பாங்க. பார்த்திருக்கியா, தெரிஞ்சிருக்கியா, எல்லா புலன்களால உணர முடியணும், அப்பதான் அது வந்து உண்மை அப்படின்றத நம்புவாங்க.
ஆனா ஆத்மா வந்து எவ்வளவு சிறியது நம்ம பார்த்தோம். டிப் ஆஃப் த ஹேர் எடுத்து கட் பண்ணோம் அப்படின்னா 10,000னா அதுல ஒரு பாகம் அப்படின்றத பாக்குறோம். ஸோ அதை வந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, இது நம்ம புலன்கள் மூலியமா நம்மளால ப்ரூஃப்லாம் பண்ண முடியாது. ஸோ ஆத்மான்றது உண்டு, அது சயின்ஸ்லயும் ஒத்துக்கிறாங்க. லிவிங் என்டிட்டிஸ், நான் லிவிங் என்டிட்டிஸ் நம்ம சயின்ஸ்ல படிக்கிறோம். அது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசமே உயிர் அப்படின்றத படிக்கிறோம். ஆனா அதை வந்து அவங்க கெமிக்கல்னால ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் அப்படி போகும். ஆனா ஆத்மா பத்தி நம்ம நிஜமாலுமே தெரிஞ்சுக்கணும். உயிர் ஆத்மா அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கணும்னால நம்மளுக்கு ஆன்மீகம் தான் அதுக்கு நம்மள நல்லபடியா கைட் பண்ணும். ஸோ அந்த வகையில் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆத்மா வந்து புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன். நம்ம வந்துட்டு இந்த ம், ஆஹ், அதை பிரத்யக்ஷ மாற்ற முடியாது இல்லையா மாதாஜி? பிரத்யக்ஷ பிரமாணம், அதாவது புலன்களால உணரணும், இல்லைன்னா சிந்தனைக்கு மனதால அதாவது கிராஸ் பாடி ஷட்டில் பாடி மூலயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்துட்டு நம்மளால முடியாது. மெட்டீரியல் விஷயத்தால கிராஸ் பாடியாலோ ஷட்டில் பாடியாலயோ நம்மளால என்ன பண்ண முடியாது, ஆத்மாவை நம்ம உணர முடியாது. ஐ மீன் அப்ரூவ் பண்ணி நான் பார்க்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி முடியாது. அதான் சொல்றாங்க, ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு சிந்தனை மைண்ட் எங்க இருக்கு, ஷட்டில் பாடில, அதுக்கும் அப்பாற்பட்டவன். நம்மளால உணர முடியாது, மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. அப்ப இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துல தான் ஆத்மா உணரதான் முடியும். நன்கறிந்து உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் லைஃப்ல சிரமங்கள் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்காக என்ன பண்ணக்கூடாது, வருத்தப்பட. ஏன்னா நல்ல நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ் எல்லாருக்குமே பரிஷித் மகாராஜர், பிரகலாத் மகாராஜர், பாண்டவர்களுக்கெல்லாம் சிரமங்கள் வந்துச்சு. ஆனா அவங்க வந்துட்டு கர்மனால வந்துச்சுன்னு கிடையாது. அவங்களாம் பகவானோட இந்த பாஸ்டம்ஸ்ல பங்கு எடுத்துக்கிறாங்க. பகவான் டிவோட்டிஸ் வந்து கஷ்ட காலத்துல எப்படிலாம் வாழ்க்கைய மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஒரு நிலைதான். அதனால நம்ம வந்துட்டு நமக்கு கஷ்டம் வருது அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட கர்மானால, ஓகேவா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா உடலுக்காக, நம்ம உடல் சார்ந்த விஷயத்துக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது எதுக்கும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மா பத்தி நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் இந்த இதுலயும் பாக்குறது. அதுக்கப்புறம் 2.26 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்க? வாசிக்கிறேன் மாதாஜி. அதஸ்தைனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபித்வம் மகாபாஹோ நைனம் சோஷசிதும் அர்ஹசி. இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலன் பொருந்திய புயங்களை உடையோனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. ஸோ இப்பயும் வந்துட்டு ஒருவேளை பிறந்து இருக்கிறது அப்படின்னு ஆத்மாவுக்கே இருந்த ஆத்மா என்னைக்கும் பிறப்பிறப்பு சுவிட்சில், அதாவது சரீரம் தான் மாறும். பிறப்பிறப்பு சுவிட்சில் சரீரம் தான் மாறும், ஆத்மால எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி ஒரு வேளை ஆத்மா பிறப்பு இறப்பு அதில் இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஒன்ஸ் அவங்க இருந்தாங்கன்னா மறுபடியும் பிறப்பாங்க இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு வருத்தப்பட வேண்டாம் அப்படின்றத பகவான் வந்து ரெண்டு பக்கமுமே சொல்லி சமாதானப்படுத்துறாங்க அர்ஜுனரை. 2.27 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஒரு தரம் கூட வாசிக்கட்டுமா மாதாஜி? 26 தான் இப்ப வாசிட்டேன். 28 வாசிங்க மாதாஜி. அடுத்தது வேற ஓகே, யாராவது? 28 வாசிக்கலாம் மாதாஜி. அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர கா பரிதேவனா. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றின, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பகவான் இங்க வந்து ஆத்மாவோட நிலையை தான் இந்த ஸ்லோகத்திலையும் நமக்கு குறிப்பிடுறாங்க. சரியா? ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றின, இறுதியில் அழிக்கப்படுகின்றன, மீண்டும் மறைகின்றன. இது வந்து கிரியேஷன், அனிகிலேஷன், மெயின்டெனன்ஸ் அதுல வந்துட்டு நம்ம பாக்குறது. சரிங்களா? அதனால எந்த நிலையிலையுமே வந்து கவலைப்பட வேணாம் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணஸ் செஸ் ஆட்டம் போல் முடிவு மடக்கி தோற்கடித்தார். நாஸ்திகவாதம், சாஸ்திர ஞானம், மகாபாகோ பலம் பொருந்திய எங்களை உடையவனே அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஓகே. இந்த உட்பார்வை எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகல. பட் ஸ்டில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஆத்மா வந்து எனக்குமே நித்தியமானது அப்படின்றது, உடல் வந்து தற்காலிகமானது அப்படின்றத நம்ம
பார்க்குறோம். சரிங்களா? ஆனால் உடல் அசௌகரியங்களுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒருபோதும் நம்ம புலம்புறது கூடாது, கஷ்டப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாதுன்றத தெரிஞ்சுக்கிறோம். ஓகே. வேற யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? हरे कृष्णा माता जी। அவசியம் பிரபுஜி. 2.29 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माता जी। आश्चर्यवत् पश्यति कश्चित् एनम् आश्चर्यवत् वदति त्वैव चान्य आश्चर्यवच्चैनम् अन्य शृणोति विश्वात् ஏனம் வேதன சைவ கஷ்டித். சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர், வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவர்களாக உள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்கம் வந்து பகவான் வந்து என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்னா, ஆத்மா வந்து பிறப்பற்றது ஆரம்பமற்றது மாற்ற முடியாது அப்படின்னாலும் அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். ஒருவேளை பிறப்பு இறப்புன்றது ஆத்மாவுக்கு உண்டுனாலும் வருத்தப்பட வேண்டாம். ரெண்டு பக்கமுமே பார்த்தாலுமே நீ வந்து வருத்தப்பட வேண்டாம் அப்படின்றத சொல்றாங்கன்றது. அப்புறம் பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, இது வந்து அர்ஜுனனை அவங்க சொல்றாங்க. மகாபாகோ அப்படின்னா பலம் பொருந்திய புயங்களை உடையவனே அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இப்போ நம்ம இது வந்து ஆச்சரிய ஸ்லோகம்னு சொல்லுவாங்க பகவத்கீதையில், ஆச்சரிய ஸ்லோகம் அப்படின்ட்டு. ஆத்மா வந்துட்டு சிலவங்க வந்து ஆச்சரியமாக பார்ப்பாங்க. சரிங்களா? அதோட அந்த இது முக்கியமாக பகவத்கீதையில், அப்புறம் நம்ம கிரந்தங்களில் நம்ம வந்து ஆத்மாவோட அந்த ரியலைசேஷன் பார்த்தீங்கன்னா அன்பான் மீனிங்லெஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே இருக்கும், எதாலையும் வெட்ட முடியாது, எதாலையும் உலர்த்த முடியாது அப்படின்லாம் நம்ம நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதோட சைஸே நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? முடியோட டிப்பை 10,000 டிவைட் பண்ணி அதில் ஒரு பாகம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆத்மா வந்து சிலர் வந்து ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர், வேறு சிலர் அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். எவ்வளவுதான் கேட்டாலோ ஆச்சரியமாக பார்த்தாலோ இல்லை கேட்டாலோ, ஆனால் ஃபுல்லாக ஆத்மாவை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரியலைசேஷனில் தான் வருமே தவிர எல்லாருக்கும் டக்குன்னு அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் இன்கன்சீவபிள்னு சொல்லுவாங்க இல்லையா? நேச்சர் அதுதான் அது. அப்போ உட்பார்வை இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வந்து ஆச்சரிய ஸ்லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கறது, வர்ணிக்கிறது, கேட்கறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்தது வாழ்க்கை படம். இதே அற்புதமான ஆச்சரியமான ஆத்மாவை பகவானின் கருணையினாலும் அங்கீகரிக்கப்பட்ட பக்தனின் வழிகாட்டுதலினாலும் எளிதில் புரிந்து கொள்ளலாம். இப்போ ஆத்மா பற்றி நம்மளாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா நல்ல சாஸ்திரம், அந்த சாஸ்திரத்தை நம்மளை நல்லா கொண்டு வந்து சேர்க்குற ஒரு சீட பரம்பரை, பானஃபைடு பரம்பரா வேணும். அந்த பியூர் டிவோட்டிஸ் மூலியமாக நம்ம என்ன பண்ண முடியும்? சாஸ்திரத்தில் ஆச்சரியமான ஆத்மாவை பற்றி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம நல்லபடியாக நம்ம உணர முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இப்போ 2.30 ஸ்லோகம் பிரபுஜி ஹரே வாசிச்சு கிருஷ்ணா மாதாஜி. படிக்குமா மாதாஜி? அவசியம் பிரபுஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி ஒரு 2-3 ஸ்லோகம் வாசிச்சதுக்கப்புறம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? இப்போதான் அவங்க ஸ்டார்ட். ஓகே மாதாஜி. அவசியம் ஓகே பிரபுஜி. ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா 30 ஸ்லோகம்? மாதாஜி 2.23 அவ்வளவு சீக்கிரமாவா முடிச்சிட்டீங்க? அவ்வளோ 2, 3 எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓகே. ஹரே வெளியில போயிருந்தேன், இப்பதான் ஜஸ்ட் ஐ கேம் பேக் டு ஹோம். அவசியம் அவசியம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இல்லை, ஏற்கனவே பார்த்ததுன்னா ஆத்மா பற்றி நம்ம பார்க்கறது தான். அதாவது அழியாதது, நித்தியமானது, அதுதான் அந்த கோர் பாயிண்ட் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। வாசிச்சு கொடுங்க. देहि नित्यम् अवध्योऽयं देहे सर्वश्च भारत तस्मात् सर्वाणि भूतानि न त्वं शोषितुम् अर्हसि. பரத குலத்தோன்றலே, உடலின் உறைபவன், ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர் வழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ இந்த 2.11 30 வரைக்கும் பகவான் வந்து ஆத்மாவோட அந்த நேச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அழியாதது, அதனால நீ வந்து யாரையும் இங்கே அழிக்க போறதில்ல அப்படின்றத சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு ஒரு ஆரம்ப நிலை பாடம். இந்த
30th ஸ்லோகம் முடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியணும். நம்ம வந்து ஆத்மா, சரீரம் வந்து ட்ரெஸ் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சரீரத்தை நம்ம என்ன பண்ணணும், இன்னொன்று வெஹிக்கல் மாதிரி நம்ம இந்த சரீரத்தை பார்க்கணும். இந்த சரீரம் வந்து நம்மளுக்கு பக்தி செய்யறதுக்காக மட்டும்தான் பகவான் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹியூமன் சரீரத்தை பக்தி செய்யறதுக்காக மட்டுமே, அதுக்காக மட்டுமே நம்ம பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானை அடையணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கம்பெனியோட காரை கம்பெனி பர்பஸ்க்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும், இல்லையா? அது இல்லாமல் நம்ம சொந்த விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னு என்ன பண்ணுவாங்க, தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி தான் பகவானால் உருவாக்கப்பட்ட எல்லா விஷயமும் இருக்கு இங்க. உயர்ந்த பகவான், ரொம்ப பொறுமை, ரொம்ப வந்துட்டு கருணை, ரொம்ப எல்லாத்துலேயுமே பக்த வக்ஷலா பகவான். அவங்களுக்கு பக்தி செய்கிறது தான் இருக்கு இல்லைன்னு நமக்கு கொடுப்புனியே. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பகவானோட பார்ட் அண்ட் பார்சல்னு தெரிஞ்சு, இந்த சரீரம் பகவான் நமக்கு ஹியூமன் சரீரத்தை பக்தி பண்ணி பகவானை அடையிறதுக்காக, அதில் நம்மளுக்கு எல்லா வகையிலையும் அனுகிரகம் கிடைச்சிருக்கு. பானஃபைடு பரம்பரா, மந்திரம், குரு எல்லாமே கிடைச்சிருக்காங்க இல்லையா? எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஹியூமன் சரீரத்தை பக்தி பண்ணி நம்ம பகவானை அடையிறதுக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம சிரமப்படணும். அதுதான். அப்போ வாழ்க்கை பாடம் ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. அப்போ இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் போன வாரமே. சரி, சண்டை போடுன்னு அர்ஜுனனை சொல்கிறாங்களே, அப்போ நம்மளும் போயிட்டு எல்லாரையும் அழிக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதாவது மனிதனை மட்டும் இல்லை, எந்த உயிர் வாழியும் நம்ம அழிக்கவே கூடாது. ஏன்னா பகவானோட குழந்தைங்க எல்லாருமே பார்ட் அண்ட் பார்சல். சரிங்களா? ஸோ அது இப்போ இதில் அர்ஜுனனுக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஆர்மி பீப்புள் வந்து கவர்மெண்ட்டோட உத்தரவோட போர் பண்ணி நாட்டை பாதுகாக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது வராது, பனிஷ்மெண்ட் வராது. அதே ஆர்மி பீப்புள் தனிப்பட்ட முறையில் யாரு கூடயா சண்டை போட்டு அவங்களை துன்புறுத்தினாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அந்த ஒரு நிலையில் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு நம்ம போய் சண்டை போடலாமா எல்லாரு கூடயும், இல்லை ஒரு உயிர் அழிக்கலாமான்னா அது கூடாது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம வந்து ஒரு நிமிஷம் 2.31 ஸ்லோகத்திலே நம்ம பார்ப்போம். கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माता जी। स्वधर्मम् अभि सावेश्य न विकम्पितुम् अर्हसि धर्म याति युक्तात् श्रेयो यत् சக்த்ரியத் ந வித்யதே. சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கில்லை. எனவே தயங்க தேவையில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ இப்போ வந்து சத்திரியன் என்ற முறையில் அவங்க என்ன பண்ணணும், அவங்களோட கடமை அவங்க செய்யணும். என்ன பண்ணணும், போர் பண்ணணும். அதை விட சிறந்ததா கடமை உனக்கு வேற எதுவும் கிடையாது. அப்போ பகவான் என்ன சொல்றாங்க, நம்மளோட கடமையை நம்ம சரிவர பண்ணணும். நம்ம கலியுகத்தில் இருக்கோம், எல்லாருமே சூத்திரர்கள் தான். நம்ம எல்லாருமே பகவானுக்கு பக்தி பண்ணணும். நம்மளோட கடமைன்றது என்ன அப்படின்னா, இதில் வந்துட்டு சூத்திரர்கள்னும் போது எல்லாருக்குமே லேபர்ஸ் அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? ஸோ நமக்கு இப்போ என்ன, நம்மளோட ஒரு ஃபேமிலியை நம்ம ரன் பண்ணுறதுக்கு என்ன சினிமா செஞ்சுட்டு நம்ம வந்துட்டு சிஸ்டரும் சாண்டிங் பண்ணி ஒரு ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம பானஃபைட் பரம்பராவில் நம்மள இணைச்சிக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? ஸோ நம்மளோட ஆனால் இதில் வந்து இப்போ சத்திரியன், வைஷ்யன், அதுக்கப்புறம் வந்து சூத்ரன், பிராமணன், இந்த முறையில் நம்மளுக்கு சூத்ரர்கள் அந்த ஒரு நிலை நமக்கு வரும். ஓகேங்களா? அடுத்தது 32 ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்ருச்சாசோ சோபபன்னம் ஸ்வர்கத்வாரம் அபாவ்ருதம் சுகி நக்ஷத்ரியா பார்த்த லபந்தே யுத்தம் ஈத்ருஷம். பார்த்தனே, வலிய வரும் போர் வாய்ப்புகள் ஸ்வர்க லோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ இப்போ ஒரு சத்திரியன்ற முறையில் நீ போர் பண்ணணுன்றது இந்த ஸ்லோகத்தில் அவங்களுக்கு சொல்கிறாங்க. கடமையை பற்றுதல் இல்லாமல் செய்யணும்னு. நமக்கும் அதே தான். அதே மாதிரி இப்போ அர்ஜுனனுக்கு இது பிரத்யேகமாக என்னென்னா, ஒரு போர் வருது, ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா சத்திரியன் என்ன பண்ணணும், அதை நல்லபடியாக அதை ஏற்றுக்கணும். என்றைக்குமே டினை பண்ணக்கூடாது அப்படின்றத இங்கே வந்து நம்ம பார்க்குறோம். சரியா? அது வந்து என்னென்னா சொர்க்கலோகத்துக்கான கதவு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ சத்திரியின் கடமை என்னென்னா குடிமக்களை பாதுகாக்கிறது, சட்ட ஒழுங்கு அதெல்லாம் பாதுகாக்கிறது,
சாஸ்திரங்களின் அடிப்படையில் ஒரு குருவோட கைடன்ஸில் அவங்க வந்து ஆட்சி பண்ணுறது. எப்பயுமே அந்த காலத்தில் சத்திரியன் அப்படின்னு பார்த்தோன்னா நாட்டை ஆட்சி பண்ணுறவங்க குருவோட கைடன்ஸில் தான் பண்ணுவாங்க. தவிர நான் பதவியில் இருக்க இஷ்டப்படி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கவே மாட்டாங்க. குரு என்ன சொல்கிறாங்களோ சாஸ்திர முறைப்படி அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த முறையில் ஆட்சி நடக்கும் அப்படின்னு. அப்போ இரு வகையான கடமை, ஸ்வதர்மம், சனாதன தர்மம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். ஸ்வதர்மம் அப்படின்றது தனக்கான ஒரு தர்மமாக பார்த்தோன்னா இவங்க பீஷ்மர், அப்புறம் வந்து கர்ணன், துரோணாச்சாரியர் இவங்களும் ஸ்வதர்மம். நான் ஒரு இது வாவ் எடுத்திருக்கேன், அதை நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஃபாலோ பண்ணுறது. சனாதன தர்மம்ன்றது பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள், சரிங்களா, ஆன்மீக கடமைகள் அப்படின்றது. அப்போ சொர்க்கலோகங்களை அடைதல். இப்போ என்ன அப்படின்னா சத்ரியன் என்ன பண்ணணும்னா அவங்க வந்து ஒரு போர் அப்படின்றது வருது அப்படின்னா அதை அவங்க எப்பயுமே எடுத்துக்கணும். அப்படி டினை பண்ணாமல் அப்படி அவங்க அதை ஸ்வீகரிக்கும் போது அவங்களுக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்கும் அப்படின்றது, சரிங்களா. அப்போ எந்த துறையாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் வழிகாட்டுதலின்படி தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் இப்போ நம்ம வந்து என்னன்னா சத்ரியனா, பிராமணனா, வைஷ்யனா, சூத்ரனா, நம்ம சூத்ரர்கள், சரிங்களா. எந்த துறையில் இருந்தாலும் சரி, அதாவது எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் சரி, வர்ணத்தில் இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும்னா உயர் அதிகாரிகள். யார் நமக்கு உயர் அதிகாரி அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், சரிங்களா. அதுவும் பானஃபைட் பரம்பராலேருந்து அவங்க கிட்டேருந்து நம்ம என்ன பண்ணணும், அவங்களோட கைடன்ஸில் நம்மளோட கடமைகளை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்றதான் ஒரு வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். அப்போ நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸில் நம்மளோட செயல்களை நம்ம செய்யும்போது, கடமைகளை செய்யும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம முக்தி அடைய முடியும், சரிங்களா, லிபரேட் ஆக முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 2.33 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத சேத்வம் இமம் தர்ம்யம் சங்கராமம் ந கர்ஷ்யசி ததஹ ஸ்வதர்மம் க்ரீத்திம் சஹ ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. எனவே போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாவ விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் என்னும் புகழையும் இழப்பாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஒருவேளை அவங்க வந்து சத்திரியனா அவங்க அந்த கடமையை ஏத்துக்கல, செய்யலைன்னா அவங்களுக்கு புகழ், வீரம் இதெல்லாமே போயிடும், சரிங்களா. அதாவது அந்த புகழை போயிடும். அவங்க வந்து எல்லாரும் இது பண்ணி பேசுவாங்க இல்லையா, பயந்து போய் போற விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப தவறுதலா பேசுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஓகே பிரபுஜி 34 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகீர்த்திம் சாபிபூதானி கதயிஷ்யந்தி தே அவ்யயாம் சம்பாபிதஸ்ய சகீர்த்திர் மரணாத் அதிருஷ்யதே. மக்கள் உன்னை எப்போதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பார். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ ஒரு சத்திரியனா அவங்க அவங்களோட கடமையை செய்யணும். அப்படி செய்யலைன்னா இகழ்ச்சி தான் ஏற்படும். அப்போ ஒரு சத்திரியனுக்கு அதை விட ஒரு சிரமம் வேற என்ன இருக்க முடியும்? ஏன்னா சந்தோஷம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா அர்ஜுனர், எனக்கு போர் பண்ணுறதுனால என்ன சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ பகவான் அதான் சொல்கிறாங்க, போர் பண்ணலன்னா தான் உனக்கு சிரமம். போர் பண்ணால் உனக்கு ஒன்று என்ன கிடைக்கும், ஸ்வர்கலோகம் கிடைக்கும், இல்லைன்னா ஆட்சி ராஜ்யம் கிடைக்கும். இறந்தால் சொர்க்கம், இருந்தால் ராஜ்யம் அப்படின்ற மாதிரி இருக்கும். போர் பண்ணலைன்னா தான் அவனுக்கு வந்து என்னது கஷ்டம், சிரமம். ஏன்னா உன்னை எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இகழ்ந்து பேசுவாங்க. ஒருத்தவங்களுக்கு நிஜமாலுமே திறமை இருக்கு, ஆனால் அவங்களுக்கு திறமை இல்லை, பயந்து போய் போரை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் சொன்னாங்கன்னா அது வந்து ஒருத்தவங்களுக்கு நிஜமாலுமே சிரமத்தை கொடுக்கும் இல்லையா. ஸோ அதான் பகவான் சொல்றாங்க, போர் பண்ணலைன்னா தான் உனக்கு சிரமம் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது சந்தோஷம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அப்போ போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணமடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது, இதுவே பகவானின் இறுதி தீர்ப்பாகும் அப்படின்னு நம்ம இங்கே ஒரு சத்திரியனுக்கு அதுதான் வந்துட்டு சரியான முறை அப்படின்னே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சந்தோஷம் இல்லைன்னு சொன்னதுக்கு பகவான் சொல்ற உபதேசம் இதுதான், போர் பண்ணி இறந்துட்ட அப்படின்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஏன்னா போரை வந்து சத்திரியன் நீ டினை பண்ணக்கூடாது. அப்போ அவங்களுக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்கும். அதுவும் தர்மத்துக்காக வேற பண்றாங்க. இருந்தா ராஜ்யம் கிடைக்கும், வின் பண்ணா ராஜ்யம் கிடைக்கும். ஆனா இது பண்ணாம நீ போர் பண்ணாம எட்டக்கு பண்ண உனக்கு அதில் தான் பாபம் வரும், எல்லாரும் உன்னை இகழ்ந்து பேசுவாங்க, அதில் தான் உனக்கு துன்பம் ஏற்படும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா. ராதாகிருஷ்ணன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 35 மாதாஜி.
எஸ் பிரபுஜி. भयात्राणातु वरदं हंसयन्ते त्वां महारथाः तेषां सत्त्वं बहुमधो भूत्वायास्यसि लाघवम्. உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ ஆப்போசிட் டீம்ல இருக்காங்க இல்லையா, கௌரவர்கள் எல்லாரும் அவங்கள என்ன பண்ணுவாங்க, அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி கருணையினால போர் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னுவாங்களா? இல்லை, கிடையாது. எங்கள்கிட்ட 11 அக்ரோனி சேனை இருக்கு, எங்களோட பலத்தை பார்த்து நீ வந்து பயந்து போயிட்டு போரை விட்டுட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அர்ஜுனனோட திறமை அலாதியானது இல்லைங்களா? அவங்க நிஜமாலுமே பயந்து போய் போரை விட்டாங்களா, எங்க நான் தோத்து போயிடுவேணும் அப்படின்னு இல்லை, கம்பேஷன்னால. ஸோ அதனால பகவான் வந்து அந்த அவங்களோட அந்த நேச்சர், கௌரவர்கள் வந்து உடனே புகழ்ந்தெல்லாம் பேச மாட்டாங்க, கருணையினால போரை விட்டுட்டேன்னு அவங்க வந்து உடனே இழந்து பேசுவாங்க. அதுதான் உனக்கு துன்பத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அடுத்தது போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு. ஓகே, அதே ஸ்லைடே திருப்பி போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சகோதரர்கள் பாட்டனார் ஆகியோரின் மீதான கருணையினால் போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவர் என்று எண்ணாதே, உன்னது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்று எண்ணுவர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். பிரபுஜி 2.36 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. அவாச்யவாதம் ச பகூன் வாதிஷ்யந்தி தவாஹிதாக இந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்க தரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகளை பலவற்றை கூறி உனது எதிரிகள் உன்னை திறமையை சிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி அதுதான் சொல்றாங்க, சரியா? ஸோ அதனால ஆப்போசிட் சைட்லேருந்து உடனே நிந்திச்சு பேசுவாங்க, அதுதான் உனக்கு ரொம்ப துன்பமான விஷயமா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. 37 ஸ்லோகம் பிரபுஜி. அதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போகஸ்யசி மகிம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயः. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகரை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அதான் இறந்தால் வந்து சொர்க்கம், இருந்தால் இது ஆட்சி, ராஜ்யம், அதுக்கான பிக்சர் தான் இது, சரிங்களா? ஸோ அதனால அர்ஜுனன் என்ன சொல்றாங்க, கண்டிப்பா போர் பண்ணுன்றாங்க. ஸோ பகவத்கீதை படிச்சுட்டு யாராவது வந்துட்டு ஆன்மீகத்துக்கு போறேன், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தவம் பண்ண போறேன், பகவான் அந்த மாதிரி எங்கேயுமே சொல்லல, கடமையே செய் அப்படின்னு தான். ஸோ பகவத்கீதை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நிறைய நம்ம சர்வீஸ் பண்ணணும், அதுதான் ஆக்டிவா இருக்கணும், நிறைய சர்வீஸ் பண்ணணும், நல்ல பக்தி மார்க்கத்தில் நம்மளே ஈடுபடுத்திக்கணும். ஃபேமிலி விஷயங்கள்ல நம்ம வந்து ஃபேமிலி விஷயங்கள்ல மெட்டீரியல் விஷயங்கள் நம்ம வந்து கடமையை செய்யணும், ஆனால் பற்றுதல் இல்லாமல் செய்யணும் அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து 37 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே, இதை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்போதான் வாசிச்சிங்க. 38 மாதாஜி. 37 வாசிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம். எல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு முகுந்தனான கிருஷ்ணனிடம் எவனொருவன் முழுமையாக சரணடைகிறானோ அவன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர் என எவருக்காகவும் எவருக்கு கடமைப்பட்டவனோ கடன்பட்டவனோ ஆக மாட்டான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். புத்தகம் வாசிச்சிட்டோம் இல்லையா? ஆமா மாதாஜி. 37 வாசிக்கல. வாசிக்கல. 38ல மாதாஜி சொல்றது 38ல யாருக்கு 38 வாசிக்கணும். சரி. ஆமா, ஸ்லைடு ஆயிடுச்சு. ஓகே. சுக துக்கே சமே கிருத்வா லாபாலாபௌ ஜயௌ சதா யுஜ்யஸ்வா நைவம் பாபம் அவாப்ஸ்யசி. இன்ப துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப அதுதான் இன்ப துன்பம், லாபம் நஷ்டம் எல்லாம் இந்த டியூயாலிட்டிஸ், இதெல்லாம் மெட்டீரியல் சார்ந்த விஷயம், ஆத்மா சார்ந்த விஷயம் கிடையாது இல்லையா? அதனால மெட்டீரியல் சார்ந்த விஷயத்துல இந்த டியூயாலிட்டிஸ்ன்றதுல இருமைகள்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம எப்பவுமே சமமா இருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செயல்கள் நம்ம செய்யணும். அப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பாப விளைவுகள் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்ப இங்க என்ன அப்படின்னா, நம்ம வந்து மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துனா மரமே செழிப்பா இருக்கும்.
கரெக்டா? அந்த ஃபார்முலா தான் இதில் நம்ம வந்துட்டு பார்க்குறோம். சரிங்களா? எல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு முகுந்தனான கிருஷ்ணனிடம் எவனொருவன் முழுமையாக சரணடைகிறானோ, எப்போ நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கிறோமோ, அப்போ நம்ம வந்து தேவர்களுக்கு தனியாக நம்ம திருப்தி பண்ணணும், முனிவர்களுக்கு தனியாக நம்ம கடமைகளை செஞ்சு திருப்தி பண்ணணும், வழிபாடுகளோ என்னும் அந்த விஷயங்களோ. அதுமாதிரி பொதுமக்கள், உறவினர்கள், மனித சமுதாயம், முன்னோர்கள் அப்படின்ட்டு யாருக்கும் நம்ம வந்து கடமைப்பட்டவங்க கிடையாது. ஏன்னா கிருஷ்ண பக்திலேயே அது எல்லாமே அடங்கிடும். ஓகேங்களா? மரத்தோட வேருக்கு நம்ம தண்ணி ஊற்றும்போது மரமே செழிப்பாக இருக்கிற மாதிரி. அது மாதிரி நம்ம சாப்பிட்றது நம்மளோட வயிற்றுக்கு தான் போகும். ஆனால் உடம்பு என்ன ஆகுது? அதனால ஆரோக்கியமாக இருக்குது, ஆக்டிவாக இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி நம்ம பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேயே எல்லாரையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணதா அர்த்தமாகுது. அதனால் நம்ம யாருக்கும் கடமைப்பட்டவங்க இல்லை அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். 39 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? ம். வாசிக்கிறேன் மாதாஜி. தேஷாதே விகிதா சாங்கியே உத்திரியேகோ திவாம் ஸ்ருணு உத்தயா யுக்தோ யயா பார்த்த கர்மபந்தம் பிரகாசியசி. சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கிறேன். பலரை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது கேள். பிதாவின் மகனே, இந்த அறிவோடு செயல்பட்டால் கர்ம பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கிக் கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இது வரைக்கும் சாங்கிய தத்துவம் அப்படின்றது சரீரம், ஆத்மா, அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ். சரிங்களா? அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்னன்னா நிஷ்காம கர்ம யோகா பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பகவான் நமக்கு அதுதான் நம்மளுக்கு உபதேசம் பண்ண போகிறாங்க. அதாவது பற்றுதல் இல்லாமல் நம்ம செயல்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றது தான். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பற்றுதல் இல்லாமல் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும்? கர்ம பலன் ஏற்படாது. கர்ம பலன் ஏற்படாததுனால நம்மளுக்கு என்ன ஆகும்? பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்றது நம்மளை பாதிக்காது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதை நம்ம இங்கே பார்க்கறது வேத அகராதியான விருத்தியின்படி சாங்கியம் என்றால் பொருட்களை விரிவாக விளக்குவது என்று பொருள். இது ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும் அப்படின்னு. அதாவது சரீரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த மகா தத்துவா, இந்த மெட்டீரியல் விஷயங்கள் அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சு அது தனியாக. அதுக்கப்புறம் ஆத்மா, அதாவது 24 எலமெண்ட்ஸு, அதில் வந்துட்டு இந்த மகா தத்துவான் இருக்கும் இல்லைங்களா? அந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் ஆத்மா, அதுக்கப்புறம் பரமாத்மா. இந்த நிலையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அந்த சாங்கிய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஆக யோகம் புலனடக்கத்தை உள்ளடக்கியது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். போரிடம் மறுத்த அர்ஜுனனின் நோக்கம் புலனூச்சியை அடிப்படையாக கொண்டது. அர்ஜுனன் தனது முக்கிய கடமையை மறந்து போரிலிருந்து விலக விரும்புகிறார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ யோகம் அப்படின்னாலே என்னென்னா ரெகுலேஷன் தான். சரிங்களா? அது கர்மயோகமாக இருந்தாலும் சரி, அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம், ஞான யோகம். யோகம் அப்படின்னாலே பகவானை நம்மளே இணைக்கிற ஒரு சாதனம். கரெக்டாக யோகம்னா என்னென்னா ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கும் சாதனம். அப்போ எப்படி அது இணையும் அப்படின்னா அந்த ஒரு கர்மா, நிஷ்காம கர்மா அப்படின்னு வரும். அதில் கண்டிப்பாக என்ன இருக்கும்? புலனடக்கம் இருக்கும் இல்லைங்களா? அது ஞானத்தை நம்ம விருத்தி பண்ணிக்கிறது, பக்தியை நம்ம கொண்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து அஷ்டாங்க யோகம் இருக்கலே வந்து பக்தி யோகம் தான். பட் இருந்தாலும் இந்த யோகங்கள்லாம் நம்ம பகவத்கீதையில் பார்க்குறோம். அப்போ யோகத்தில் என்ன ஆகும்? ஆத்மா பரமாத்மா இணையிற எல்லா விஷயத்துலையும் என்ன இருக்கும் அப்படின்னா புலனடக்கம் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ போரிடம் அடுத்த அர்ஜுனனின் நோக்கம், போர் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க அர்ஜுனன். அதில் என்ன இருந்தது? அவங்களுக்கு அந்த சென்சஸ், அதாவது பாட்லி பிளாட்ஃபார்மில் தானே அவங்க எல்லாமே யோசிச்சாங்க. ரத்த சம்பந்தம் விஷயமா யோசிச்சாங்க இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு அர்ஜுனன் வந்து என்ன பண்ணாங்க? போர்லேருந்து விலகிக்க அவங்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க? பகவான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சரீரம் வேறு, ஆத்மா வேறு, சாங்கிய ஃபிலாசபி. அதுக்கப்புறம் ஆத்ம நிலையில் நம்ம என்ன பண்ணணும்? நிஷ்காம கர்மயோகத்தில் நம்மளோட செயல்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா நம்ம அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளால ஆத்ம நிலையில் செயல்கள் பண்ணணும். நம்ம செல்ஃப் ரியலைஸ்டாக சோலாக இருந்தாலும் நம்ம செயல்கள் பண்ணாலும் அது எப்படி இருக்கணும்? நிஷ்காம கர்மயோகம், எதிலும் பற்றுதல் இல்லாமல் பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்களாக பண்ணணும் அப்படின்றது அந்த ஸ்டெப் ப்ராசஸ். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாசிச்சு கொடுங்களா? 2.40 ஸ்லோகம் படிக்கிற மாதாஜி. நேகாபி கர்மநாசோஸ்தி தத்வாயோ ந வித்யதே பல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய ராயதே மகதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த ஸ்லோகம் வந்துட்டு நிறைய இடத்துல பிரபுபாத்தை கோட் பண்ணியிருப்பாங்க. இம்முயற்சியில் பக்தி மார்க்கத்தில் நம்ம வந்து பகவானுக்கு நம்ம இப்போ பக்தி சேவையில் ஈடுபடுறோம் அப்படின்னா அதில் குறைவோ இழப்போ என்றைக்குமே ஏற்படாது நமக்கு.
சரிங்களா? இப்ப நான் இந்த சரீரத்த விட்டுட்டு வேற ஒரு சரீரம் எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த சரீரத்துல நான் வந்து இப்போ ஒரு ஃபீமேலா இருக்கேன். எனக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கும், ஃபேமிலி இருக்கும், அடையாளம் இருக்கும், இந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க அப்படின்லாம் இருக்கும். அது எல்லாமே அடுத்த பிறவிலையும் வருமானா? கிடையாது. இல்லைங்களா? மறுபடியும் எல்கேஜிலேருந்து தான் படிக்கணும். ஒருவேளை மனித பிறவியில பிறந்தா ஒரு வேளை இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூல எதுவுமே நம்மளுக்கு அப்படியே கண்டினியூ ஆகாது. இந்த பிறவில நான் டாக்டர் வந்து அடுத்த பிறவில டாக்டராவே நான் இருப்பேன் அப்படின்னும் சொல்லவும் முடியாது. இல்லைங்களா? ஒரு என்னன்னா அந்த மெட்டீரியல் விஷயம் எல்லாமே எண்ட் ஆயிடும். ஆனா ஆத்மா ரிலேட் நம்ம பக்தி பண்றோம் இல்லைங்களா? அது வந்து உண்டியல்ல போட்ட காசு மாதிரி. நம்ம வந்து உண்டியல்ல காசு போடுறோம் அப்படின்னா, அதை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா, மறுபடியும் போட ஆரம்பிக்கிறோம்னா, அது என்ன ஆகும்? போட்ட இடத்துலேருந்து அது அதிகமாகும். இல்லைங்களா? அதே ஒரு விஷயம் தான். பக்தி மார்க்கத்துல என்னைக்கு நம்மளுக்கு குறைவோ, இழப்போ அது கிடையாது. அதுல நம்மளுக்கு தாழ்ச்சியோ, குறைவோ நம்மளுக்கு என்னைக்குமே கிடையாது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்தி மார்க்கத்துல நம்ம முன்னேறினாலும், அது நம்மள என்ன பண்ணும் அப்படின்னா, மிக பயங்கரமான பயம். என்ன பயம்? பிறப்பிறப்பு சுழற்சி இல்லைங்களா? அதுலேருந்து நம்மள பாதுகாக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயல்களை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம் அப்படின்றது இது வந்து சிக்ஸ்த் சாப்டர்ல அர்ஜுனர் வந்து கேட்பாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து யோக முறையை ஃபாலோ பண்றாங்க, அஷ்டாங்க யோகத்துல கேட்பாங்க. யோக முறையை ஃபாலோ பண்றாங்க, ஆனா அவங்களால முடியல, ஃபால் டவுன் ஆயிடுறாங்க. அப்போ அவங்க நிலை என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அடுத்த பிறவில ஒரு நல்ல பணக்கார ஃபேமிலிலயோ இல்லைன்னா ஒரு பக்தி மார்க்கம் செய்யக்கூடிய பக்தி மார்க்கத்துல வரக்கூடிய ஒரு ஃபேமிலிலயோ நல்ல குடும்பத்திலயோ அவங்களுக்கு பிறப்பு கிடைக்கும் அப்படின்னு. அது ரொம்ப காலம் அது மாதிரி யோக முறையில இருந்துட்டு ஆனா அதுலேருந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆச்சாரியர் குடும்பத்துல அந்த மாதிரி பிறப்பு கிடைக்கும். அதாவது இன்னும் என்ன பக்தியில நல்லா ஈடுபடுறதுக்கு மாதிரியான பிறப்பு கிடைக்கும் அப்படின்னு. ஆனால்தான் அப்ப என்ன ஆகும்? அவங்க அந்த விட்டிருந்தாங்க இல்லையா பக்தி, அதை மறுபடியும் கண்டினியூ பண்றதுக்கு அவங்களுக்கு எல்லா சந்தர்ப்பத்தையும் பகவான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து தன்னுடைய கடமைகளை விட்டு விட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவன். நம்ம வந்து நம்மளோட குடும்ப இது தர்மம், குல தர்மம் அப்படிலாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு நான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல வந்து கிருஷ்ணனுக்கு பக்தி பண்றேன் அப்படின்னு நம்ம வந்துட்டோம். ஆனா அதை நம்மளால கண்டினியூ பண்ண முடியல. அப்போ நம்ம வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? ஆனா அதுல வந்து நம்மளுக்கு நஷ்டம் ஏற்படாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிவோஷனல் சர்வீஸுமே நம்மள என்ன பண்ணும்? நம்மள நல்லபடியா பாதுகாக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்திக்கு கொண்டு வருகின்றன. இப்ப நம்மளுமே இப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் மனித பிறவி. எடுத்த உடனே நம்ம பகவத்கீதை படிக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. நம்ம நெறைய ஜென்மங்கள் என்ன பண்ணியிருப்போம்? நெறைய பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருப்போம். நெறைய வேதங்கள் பாராயணம், இல்லைன்னா வந்து நெறைய பில்கிரிமேஜ், நெறைய புனித ஸ்தலங்கள்ல நீராடி, அந்த மாரிலாம் நம்ம நெறைய புண்ணிய காரியங்கள் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? இந்த மாதிரியான ஒரு பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நம்மளுக்கு வாழ்க்கையில கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இப்பயும் நம்ம வந்துட்டு கரெக்ட்டா, சரி நான் போனஃபைட் பரம்பரால குருவ ஸ்வீகரிச்சுட்டு, நான் வந்து 16 ஹவர்ஸ் சாண்டிங் பண்ணி 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி நான் வந்து நல்லா பெர்ஃபெக்ட்டா பக்தில இருந்து முக்தி அடைஞ்சிருவேன். அப்படின்னு நம்மளால முடியுமா? அப்படின்னா, நெறைய அதுலயும் என்னன்னா, நம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகும். இல்லைங்களா? ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பக்தி நம்ம இப்போ பகவத்கீதை இவ்வளோ தூரம் வாசிக்கிறோமா? இவ்வளோ தூரம் சாண்டிங் பண்றோமா? அது இன்னும் ஆனா முழுமையடையலையா? அப்ப என்ன ஆகும்? அடுத்தது மறுபடியும் நம்மளுக்கு பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் பக்தி பண்றதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு ஏற்படுத்தி குடுப்பாங்க. ஏற்கனவே நம்ம பாதியில எங்கேயோ விட்டுருக்கோம். அதனால தான் இப்ப நம்மளுக்கு கன்டின்யூ பண்றதுக்காக பகவான் இப்படி ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்த நமக்கு குடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த முறையில நம்ம நல்லா பண்ணிடணும். அப்படி பண்ணலன்னா நம்மளுக்கு மீண்டும் பகவான் என்ன பண்ணுவாங்க? அதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி குடுப்பாங்க. ஸோ அதனால இந்த ஸ்லோகத்துல அத நம்ம தெரிஞ்சுக்கிறது, இம்முறையில் பக்தியில நம்மளுக்கு என்னைக்குமே குறைவோ, இழப்போ கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது என்ன பண்ணும் நம்மள பயங்கரமான பயத்துலேருந்து, பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்மள பாதுகாக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆ வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா ஸ்லோகம்? இதுவரைக்கும் பானுமதி மாதாஜி, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, ராதாகிருஷ்ணன் பிரபுஜி வாசிச்சு குடுத்தாங்க. வேற யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. ம். சின்னதா இருக்கு. புக் வச்சிருக்கீங்களா பிரபுஜி? மாதாஜி You might நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் பிரபுஜி, ஒரு நிமிஷம். மாதாஜி ஒரு நிமிஷம்.
ரொம்ப சிரமம். आत्मिका बुद्धिर् एकः गुरुनन्दन यहुषाः हयनन्दाश्च ம். बुद्धयो अव्यवसायिनाम् சாய்நாம். ஹரே கிருஷ்ணா. நான் டிரான்ஸ்லேஷன் வாசிக்கிறேன் பிரபுஜி. நீங்க ஸ்லோகம் மட்டும் வாசிச்சு கொடுங்க. சிரமமா இல்லையா வாசிக்க. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது பல அஹ், அஹ், அறிவு நான் பார்த்துருந்தேன் அறிவோ பல, இது வந்து இங்க வரணும். அறிவோ உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சோ இப்ப இந்த வழி இருக்கு இல்லையா, பக்தி மார்க்கம் அப்படின்றது நமக்கு வந்து குறிக்கோள் ஒண்ணுதான். என்னன்னா நம்ம வந்து பக்தி பண்ணணும், பகவானை அடையணும். அதுதான் நம்மளோட குறிக்கோள். அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்க்கையில நம்ம சரியா பண்ணுவோம். இந்த சரீரம் வந்து எனக்கு வெஹிக்கல், பகவானை பக்தி பண்றதுக்காக எனக்கு பகவான் கொடுத்தது அப்படின்றத தெரிஞ்சு, இது வந்து ஒரு உடை மாதிரி. பழசாச்சு, இல்லை கிழிஞ்சு போச்சு, இல்லை அழுக்காயிடுச்சு, அப்போ என்ன ஆயிடும், நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இந்த சரீரம் வந்து ஒரு ஸ்டேஜில் நம்மளை விட்டு போகும், திரும்பி ஒரு சரீரம் வரும். இதெல்லாம் சரீரம் பற்றி நம்மளுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சிச்சு. ஆத்மா என்னைக்கும் அழியாதது, நம்ம என்னைக்குமே இருப்போம், நித்தியமாக இருப்போம், சிறப்பாக இருப்போம், அதுவும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து பக்தி பண்ணணும். அது மட்டும்தான் நம்மளுக்கு இப்போ ஃபோக்கஸ். அதுவும் பானஃபைட் பரம்பரா இருக்கு, சிஸ்டம் சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், குருவை ஸ்வீகரிச்சுக்கணும், இதுவும் நம்மளுக்கு இப்போ இருக்கு. இப்போ நம்மளோட குறிக்கோள் என்னன்னா, நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையணும். சரியா? ஆனா இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களோட குறிக்கோள் வந்து பல வகையில இருக்கும். என்ன அப்படின்னா, நிறைய மெட்டீரியல்ஸ் விஷயங்கள்ல நான் வாழ்க்கையில் இது அடையணும், அது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆசைகள், பேராசைகளோட அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப நிறைய கிளைகள் கொண்டதாக இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அடுத்தது நம்பிக்கை என்றால் மிக சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம் அப்படின்றது. மிக சிறந்த ஒன்று கிருஷ்ண பக்தி தான். சரிங்களா? நமக்கு அது கிருஷ்ண பக்தி மேல இருக்கிற அந்த ஈடுபாடு, விசுவாசம். ஒரு கிருஷ்ண உணர்வில் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் போது குல வழக்கங்கள், தேசியம், மானி மானிடம் முதலிய கடமைகளுடன் ஜட உலகின் உறவு கொள்ள வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நம்ம இது வேற எந்த பிரின்சிபல்ஸும் நம்ம ஃபாலோ பண்ண வேணும். கிருஷ்ண பக்தி முக்தி வேணும், பிறப்பிறப்பு சுழற்சியில நான் வெளியில வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டா கிருஷ்ண பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இல்ல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, நமக்குள்ள பழக்கங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யலாம், ஆனா நம்ம முக்தி அடைய முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணா, நம்ம முக்தி அடையறதுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணணும். அப்ப ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் திருப்தி அடைகிறார். நம்மளுக்கு இப்ப ஈஸ்வரன் ஜெயபதக குரு மகாராஜ் நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அவங்க திருப்தி அடைஞ்சிட்டாங்க நம்ம பக்தியில் அப்படின்னா, பகவானும் திருப்தி அடைகிறாங்க. சரிங்களா? ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் கிருஷ்ண உணர்வின்னும் தலத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. இதுவுமே ஒரு ரூல். அதனால தான் பகவான் வந்து ராமரா வரும்போதும் சரி, கிருஷ்ணரா வரும்போதும் சரி என்ன பண்றாங்க, குரு கிட்ட போய் குருகுலத்துல அவங்க என்ன பண்றாங்க, பாடம் எடுத்துக்கிறாங்க. எதுக்குன்னா, ஒரு மனிதனுக்கு குருன்றவங்க மஸ்ட். அதே மாதிரி சத்ரியன் ஆட்சி பண்ணும்போதும் வெல்த் இருக்கு, பவர் இருக்கு, நான் இஷ்டப்படி ஆட்சி பண்ணேன்னு பண்ணாங்களா? இல்லை, குரு மஸ்ட். குரு கிட்ட தான் அவங்க கைடன்ஸ் எடுத்துட்டு அவங்க கண்ட்ரோலில் தான் அவங்க ஆட்சி பண்ணுவாங்க. இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம வேதிக் கல்ச்சர் ஸ்டைல். அப்போ அந்த மாதிரி நமக்கும் வந்துட்டு இப்போ கலியுகத்தில் நம்மலாம் இருக்கோம். குருலாம் வேணும்னா கிருஷ்ணன் பக்தி பண்ணி நானே அடைஞ்சுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தெரியணும்ல பகவானோட அந்த அம்சம் என்ன, அவங்களோட சிறப்பு என்ன, நம்ம யாரு, ஆத்மா, சரீரம் இல்லை, இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? ஸ்கிரிப்சர்ஸ் மூலியமா. அப்போ இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் மூலியமா தான் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால அவங்களோட கைடன்ஸில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பக்தி பண்ணணும். இல்லைன்னா நம்ம பகவானை அடைய முடியாது. எனவே எனது ஆன்மீக குருவை தியானித்து தினம் மும்முறை துதித்து என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கின்றேன். இது வந்து காலையில் சிக்ஷாஷ்டகம் மங்களாரத்தி நம்ம வாசிப்போம். சரிங்களா? அதில் வரக்கூடிய ஒரு டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. இங்கே இருக்கிறவங்க தான் ஹிஸ் ஹைனஸ் நாமினிஷ்தா பிரபுஜி. அவங்க தான் இஷ்கான் பெங்களூர் இஷ்கான் டெம்பிளோட பிரசிடென்ட் அவங்க. சரிங்களா? 2.42 43 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? கோபால் பிரபுஜி சிரமமா இருக்கா வாசிக்க? சரி, ஓகே. வேற யாரும் சொன்னீங்களே வாசிக்கிறேன்னு, யாரும் வாசிக்கிறேன்னு சொன்னீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. பானுமதி மாதாஜி, கரெக்டா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி.
வாசிக்கிறோம். यां यामिमां पुष्पिदां वासं प्रवरन्त्य विपश्चितं वेदवादरदा वार्ता नान्यत् अस्ति दिवादिनः कामात्मान स्वर्गपरा जन्म कर्म बलप्रदां क्रिया विशेष बहुलां मोहैश्वर्य कदिम्रदी சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் ஸ்வர்க லோகத்துக்கு ஏற்றம் பெறுதல், நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புலனுக்கர்ச்சையும் செல்வமிகு வாழ்வையும் விரும்புவர். இதைவிட உயர்ந்தது ஏதுமில்லை என்று கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. இது என்ன அப்படின்னா தேவர்கள் வழிபாடை நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? தேவர்கள்ட்ட நம்ம இப்ப வழிபாடு பண்றோம். மகாலட்சுமி அம்மாவுக்கு செல்வம் வேணும் அப்படின்னு நம்ம பூஜை பண்ணுவோம். சரஸ்வதி அம்மாவுக்கு நாலேஜ் வேணும், குழந்தைங்களும் நல்லா படிக்கணும் அப்படின்னு பூஜை பண்ணுவோம். இந்திரனுக்கு மழை வேணும் அப்படின்னு பூஜை பண்ணுவோம். வருணனுக்கு அப்படின்ட்டு சூரியனுக்கு அது மாதிரி பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரி நிறைய நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய பிள்ளையாருக்கு தடயங்கள் எல்லாம் போகணும் அப்படின்லாம் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னா ஏதாவது ஒண்ணு நம்ம முக்திக்காக வேண்டி பண்ணியிருக்கோமானா இல்ல. என்ன பண்ணியிருக்கோம்? எல்லாமே இந்த ஜடவுலக வாழ்க்கையை இன்னும் நல்லா வாழணும். ஜடவுலக வாழ்க்கை நல்லா வாழணும். அதுக்காக தான் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. யாரு? நல்லா ஃபுல்லா நாலேஜ் இல்லாதவங்க முக்தி அடையணும். மனித பிறவில நான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்தே நான் வெளில வரணும். தேவையில்லாம தான் நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்துல. அதுலயே நான் வெளியே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம டெம்பரவரியான சொல்யூஷன் பார்ப்பாங்க. இப்ப பண தேவை இருக்கா? உடனே ஒரு பூஜை பண்றது. இப்ப மழை இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு பூஜை பண்றது. அந்த மாதிரி டெம்பரவரியான சொல்யூஷனை பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வர மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இங்க உள்ள வாழ்க்கையே இதை விட உயர்ந்ததா வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களோட நிலை இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பொதுவாக மக்கள் மந்த புத்தியுடையவர்களாக உள்ளனர். தங்களது அறியாமையினால் வேதங்களின் கர்ம காண்ட பகுதிகளில் கூறப்பட்டுள்ள பலநோக்கு செயலின் மீது அதீத பற்றுதல் கொண்டுள்ளனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வேதத்துல பார்த்தோன்னா 90% இந்த கர்ம காண்டா தான் இருக்கும். அந்த ஜட உலகத்துல என்னென்னலாம் அடையணுமோ அது அதுக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா பலஸ்ருதியோட நம்மளுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? குழந்தைங்க வேணும்னா அதுக்கு என்ன பூஜை பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எடுத்த உடனே முக்தி அப்படின்றதுக்கெல்லாம் அவ்வளோ பக்குவமா இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மலர் சொற்கள் வேத கர்மகாண்டா இருக்கும் அதை ஃபாலோ பண்ணி அதுல உள்ள பெனிஃபிட்ஸ் அவங்க அடைவாங்க அப்படின்றத பார்க்குறோம். 2.44 ஸ்லோகம் வாசி கொடுக்குறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிட்டு அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. சாந்தி மாதாஜி. ஓகைஸ்வரிய பிரசக்தானாம் தயா பக்ருத சேதசாம் யவசா ஆத்மிக புத்திகி சமாதௌன வீதியதேம். புலனின்பத்திலும் பௌதிக செல்வத்திலும் மிகுந்த பட்டுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எடுத்த உடனே ஹியூமன் லைஃப்ல எனக்கு முக்தி தான் வேணும் அப்படின்னு இப்பயுமே நம்மளை கேட்டா என்ன சொல்லுவோம்னா என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் ஹெல்த்தியா இருக்கணும், இப்படிதான் நிறைய நம்மளுக்கு ஏன்னா அதுதான் அன்னாதி காலமா நம்ம பழகிருக்கோம். நிறைய நம்ம பழகினது தான் இல்லையா? அப்ப புலன் இன்பத்திலும் பௌதிக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்கள் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணி நம்ம பகவானை திருப்தி பண்ணணும், பகவானை அடையணும், அதுல அவங்க ரொம்ப உறுதியோடு இருக்க மாட்டாங்க. அடிக்கடி என்ன ஆயிடும், அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வந்துடும். இந்த பௌதிக உலகத்துல நான் சந்தோஷமா இருக்கணும், அப்படிதான் அவங்களோட நிலை இருக்கும். சரிங்களா? அப்ப கர்ம காண்டர்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். யார? சிற்றறிவுடைய மனிதர்கள் இந்த ஜட உலக விஷயங்களை நல்லா பூர்ணமா அனுபவிக்கணும், அப்படிதான் அவங்களோட. ஆனா எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லையா? அப்போ அதில் என்ன இருக்கும்? ஆன்சைட்டி, டென்ஷன் தான் இருக்கும். கிடைக்குமோ கிடைக்காதோ, கிடைச்சதை தக்க வச்சுக்குவோமோ, இல்லை அது நம்மளை விட்டு போயிடுமோ, இப்படி தான் இருக்கும் வாழ்க்கை. அப்புறம் எங்கேருந்து அமைதி இருக்கும்? இருக்காது இல்லையா? ஆனால் அதுலேயே தான் என்ன பண்ணுவாங்கன்னா சந்தோஷத்தையும் அமைதியும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. உறுதியான திருமணத்திற்கு தகுதி இல்லாமையை குறிப்பது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? போகம் அப்படின்னு பௌதிக இன்பங்கள், ஐஸ்வர்யங்கள், செல்வங்கள் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதாவது கர்மகாண்டா இந்த ஜடவுலக இன்பங்கள் அதை மையமாக வச்சு வாழ்க்கையை வாழறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஆனால் அது டெம்பரவரி. அதுதான்
கிடைக்காத வரைக்கும் எப்ப கிடைக்கும், கிடைக்குமோ கிடைக்காதோ, கிடைச்சதுக்கு அப்புறம் இது நம்மகிட்டயே இருக்குமா, நம்மள விட்டு போயிடுமா? இது 2மே இருக்கும். அப்ப கிடைக்காத வரைக்குமே ஏக்கம் தான், கிடைச்சதுக்கு அப்புறமும் பயம்தான். அப்புறம் எங்கேயும் அமைதியும் சந்தோஷமும் நமக்கு இருக்காது. அப்படி ஏன்னா டெம்பரவரியானது இல்லையா எல்லாமே. அப்ப சிற்றறிவுடைய மனிதர்கள் தான் சொர்க்கலோகத்துக்கு ஏற்றம் பெற விரும்புவார்கள் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். அப்ப யாரெல்லாம் வந்து பௌதிக விஷயத்த சந்தோஷமா அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களால எங்க வரைக்கும் போக முடியும்? சொர்க்கம் வரைக்கும் போக முடியும். இதை குறித்து வைத்துக்கொண்டு மரணத்திற்கு பிறகு சொர்க்கலோகத்தை அடைவது உங்கள் குறிக்கோள் என்றால் அதனை விட்டு விடுங்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இதை குறித்து வைத்துக்கொண்டு மரணத்துக்கு பிறகு சொர்க்கலோகங்களை அடைவது உங்கள் குறிக்கோள் என்றால் ஆமா, சரியா? ஏன்னா வந்து இதுல நம்மளுக்கு என்னைக்குமே என்ன இருக்காது, லிபரேஷன் இருக்காது. சொர்க்கத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, திரும்ப அங்க சந்தோஷங்கள்லாம் அனுபவிப்போம். நம்ம இப்ப நிறைய சேரிட்டி பண்ணிட்டோம், நல்ல சந்தோஷம் நம்ம சொர்க்கத்துல அனுபவிக்கிறோம் அப்படின்னா, அந்த சுக்ருதி முடிஞ்சோடனே என்ன ஆகும், நம்மளுக்கு திரும்ப பிறப்பு சுவிட்சில் இந்த பூலோகத்துல ஒரு நல்ல இடத்துல வந்து பிறப்போம். அதுதான் 2.45 சாந்தி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? त्रैगुण्या विषया वेदा निस्त्रैगुण्यो भवार्जुना நிர்வந்தோ நித்திய சத்வஸ்து நிர்யோக சேம ஆத்மவான். வேதங்கள் பொதுவாக பௌதீக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, இம்மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு பொருள்களை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்து விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக. ஹரே சரி. கிருஷ்ணா. ஸோ அப்போ நம்ம இங்கே வந்து கர்மகாண்டா போர்ஷன் பற்றி பகவான் வந்து நம்மளுக்கு அந்த அந்த செக்மெண்ட் பற்றி நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அதில் உள்ளது எல்லாமே பௌதிகமான விஷயங்கள். அது நமக்கு என்றைக்குமே என்ன பண்ணும், சொர்க்கம் வரைக்கும் தான் நம்மளை கொண்டு போகும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ பொதுவாக பௌதிக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. கண்டிப்பாக எதெல்லாம் இந்த மெட்டீரியல் விஷயத்தில் இருக்கோ அது எல்லாமே இந்த 3 குணத்தோட ஆதிக்கத்தில் தான் இருக்கும் இல்லைங்களா? இம்மூன்று குணங்களின் அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இதுல நீ வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்காத, இதுலேருந்து வெளியில வா, தாண்டி வா அப்படின்றத சொல்றாங்க. எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணணும், இந்த ஜட உலக விஷயங்களையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இல்லாம, மறுபடியும் இன்னொரு தடவை சொல்றேன், கிடைக்கிற வரைக்கும் கிடைக்குமா கிடைக்காதுன்னு இருக்கும், கிடைச்சதுக்கு அப்புறம் இருக்குமா இருக்காதா, தக்க வச்சுக்க முடியுமா முடியாதா, ஆக இதுல சந்தோஷமா அமைதியோ கிடையாது. அதுதான் அதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அமைதியும் சந்தோஷமும் வேணுமா அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம பௌதிக விஷயங்கள் எல்லாமே கடமையா செய்யணும், பட்டது இல்லாம கிருஷ்ணாவுக்கு நம்ம நல்லபடியா பக்தி பண்ணணும். அதுல தான் நம்மளுக்கு என்னைக்கு என்ன இருக்கும், அமைதியும் சந்தோஷமா இருக்கும். இதை நம்ம கண்டிப்பா ரியலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி 2.40 ஸ்லோகத்துல படிச்சிட்டோம், இம்முயற்சியில் குறைவோ தாழ்வோ கிடையாது. பயங்கரமான பயத்துல இருந்து நம்மள என்ன பண்ணுது, கிருஷ்ண பக்தி பாதுகாக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், இருமைகளிலிருந்து விடுபட்டு பொறுப்புகளை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்து அடையணும், அதை நம்ம தக்க வச்சுக்கணும். அந்த மாதிரி கவலைகள்லேருந்து நம்ம விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக, ஆத்ம நிலையில் நம்மள வர சொல்றாங்க பகவான். சரிங்களா? அழகா நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. 2.46 ஸ்லோகம் வாசி கொடுக்குறீங்களா மாதாஜி? யாவான் அர்த்த உதபானே சர்வதः சம்பளுதோதகை தாவான் சர்வேஷு வேதேஷு பிராக்மணஸ்ய விஜானதகம். சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதுபோலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடைய பெறும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ வர எல்லா ஸ்லோகத்துலையுமே நம்ம என்ன பார்க்கணும், பகவத்கீதை முழுசாவே நம்மளால நல்லா உணர முடியும். ஒரு சின்ன குழந்தைக்கு எவ்வளவு அழகா சொல்ல முடியுமோ அதே மாதிரி பகவான் நமக்கு என்ன பண்றாங்க, எல்லா அந்த கைடன்ஸும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும், சட்டுன்னு ஸ்வீகரிச்சுக்கணும். சரிங்களா? அப்ப சிறு கிணற்றில் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தினால், ஒரு கிணற்றால நமக்கு அது தண்ணீர் அந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு பூர்த்தி ஆகும்போது அது வந்து பெரிய நீர்த்தேக்கத்தினால என்ன ஆகும், பூர்த்தி ஆகும் இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிருஷ்ண பக்தி பண்ணோம் அப்படின்னாலே கண்டிப்பா என்ன ஆகும், இந்த கர்மகாண்ட போர்ஷன் இதெல்லாமே என்னன்னா ஒரு அதுல ஒரு சந்தோஷம், அதுதான் நம்ம அனுபவிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், அதே நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னும் போது பகவானோட பக்தி நமக்கு எவ்வளவு தரும் இல்லையா? அந்த அமைதியும் சந்தோஷத்தையும். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நல்லபடியா நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றது. நம்ம அந்த வேதங்களின் நோக்கங்களை அறிவதற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடைய பெறும். பகவான் இந்த உலகத்துல எதுக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ சாமி, எல்லாரும் கேட்கறது தான், ஏன் இவ்வளோ கடவுள் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா, எடுத்த உடனே முக்தி அப்படின்ற நிலை வராதவங்களுக்கு படிப்படியா ஒரு எலிவேஷன்,
படிப்படியா அவங்கள கிருஷ்ண பக்திக்கு வர ஒரு நிலை தான் அதெல்லாம். சரிங்களா? அது ரியலைஸ் பண்ண பண்ண நல்லபடியாக நம்மளுக்கு புரிதல் ஏற்படும். அப்போ கர்மகாண்ட சடங்குகளை விட்டு விடுங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வேதங்களின் அறிவு மிக உயர்ந்த நோக்கம் கிருஷ்ண உணர்வில் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண பக்தி நம்ம பண்ணோம் அப்படின்னாலே கிணற்றினால தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறோம். அப்போ பெரும் நீர்த்தேக்கம் பகவான் அவங்களால நம்மளால என்ன பண்ண முடியும்? கிருஷ்ண பக்தியில் இன்னும் சிறப்பாக நம்மளால அமைதி சந்தோஷத்தையும் பெர்மனன்ட் விஷயம் இல்லையா நம்மளால அடைய முடியும் அப்படின்றது தான். அப்போ 2.47 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? கர்மன் ஏவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனம் மா கர்ம பலஹேதுர்பூர் மாதே சங்கோஸ்த்வ கர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பட்டுதல் கொள்ளாதே. ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஒரு கருவியா இருக்க சொல்றாங்க பகவான் நம்மள. சரிங்களா? விதிக்கப்பட்ட கடமையில நம்ம செய்யணும். அதுலேயே நம்ம இப்போ ஃபேமிலியை பார்த்துக்கணும். எல்லாமே நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதுலேலாம் விலகிக்கலாம் கூடாது. சரியா? எல்லாமே கரெக்டாக செய்யணும். அதாவது ஒரு பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் அந்த விஷயத்தில் நம்மளோட கடமையை நம்ம கண்டிப்பாக செய்யணும். ஆனால் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. பலனை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? இதை பண்ணால் எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நம்ம பற்றுதல் இல்லாமல் நம்ம செய்யணும். ஒரு செயல் விளைவுகளுக்கு உன்னே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. நம்ம செய்கிற எந்த செயலுக்கும் நான் தான். எல்லாரும் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்கிறது தான், என்னால் தான் இது நடந்தது அப்படின்வாங்க இல்லையா? ஆனால் 18th சாப்டரில் நம்ம ஸ்லோகத்தில் பார்ப்போம், ஒரு செயல் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு 5 காரணம் இருக்கணும். அந்த 5 காரணமும் பொருந்த வந்தால் தான் ஒரு செயல் நடக்கும். இப்போ நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன், எல்லாமே என்னால் தான் நடந்ததுன்னா நான் செய்கிற எல்லாமே பாசிட்டிவாக முடியணும் இல்லையா? அப்படி முடியாது. நம்ம செய்கிற பல விஷயம் தோல்வியில் தான் முடியுது. அப்போ நம்மளால ஒரு விஷயம் நடக்குதுன்றது கிடையாது. அதுவே போதும் சான்றுக்கு. இப்போ நான் என்னால் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா நான் செய்கிறது எல்லாமே வந்து என்ன ஆகணும்? சக்ஸஸ் ஆகணும் இல்லையே? அப்படி இல்லை இல்லையா? ஸோ அப்போ இதுக்கும் மேலே ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்றது தான் பகவத்கீதையில் 18th சாப்டரில் நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம 2nd சாப்டரில் இதை பார்க்கலாம். உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே அப்படின்னு சொல்கிறாங்க. கடமையை செய்ய, அதனால சரி என்னால் எதுவும் நடக்கல அதனால நான் எந்த கடமையும் செய்யலை அப்படியும் கிடையாது. நம்மளோட கடமையை நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். ஒரு கருவியா, நிமித்த மாத்திரம். 11th சாப்டர்லையும் பகவான் அதை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கருவியை நம்ம செய்யணும். நமக்கு அதிகாரம் அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கூடாது. அதாவது நிஷ்காம கர்ம யோகம் இதில் நம்ம பார்க்குறோம். பற்றுதல் இல்லாமல் கடமையை செய்தல். கடமையை செய்யணும், ஆனால் பற்றுதல் இல்லாமல் செய்யணும். அப்போ பலன்கள் எதனால் அப்படின்னா பற்றுதலோடு நம்ம செயல்கள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கர்ம பலனை அனுபவிக்கிற அந்த ஒரு கதி வந்துடும். சரிங்களா? அதனால தான் அப்போ கர்ம பலனை அனுபவிக்கணும், நம்மளுக்கு மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம மாட்டிப்போம். அதனால தான் பகவான் என்ன சொல்கிறாங்க? பற்றுதல் இல்லாமல் உன்னோட கடமையை செய். ஏன் கடமையை செய்யணும்? நம்மளோட சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம கடமையை செய்யணும். அது நம்மளோட இயல்பு. ஒரு வேலையும் செய்யாமல் நம்மளால ஒரு நாளும் சும்மா இருக்க முடியாது. வேணா ரெஸ்ட் எடுப்போம் கொஞ்ச நேரம் இல்லையா? ஆனால் வந்துட்டு எந்த செயலும் செய்யாமல் என்னால் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்க முடியும்னா அது ஆத்மாவால் முடியாது இல்லையா? யாராலையும். ஸோ அதனால் நம்ம சரீரத்தை பாதுகாத்துக்காக கடமை செய்வோம். ஆனால் அதை பற்றுதல் இல்லாமல் பண்ணணும். பற்றுதல் இல்லாமல் பண்ணால் தான் நம்ம கர்ம பலனை நம்ம சிக்க மாட்டோம். அப்போ நம்ம முக்தி அடைய முடியும். அதனால தான் நிஷ்காம கர்மயோகம் பண்ணணும் அப்படின்னு பகவான் நமக்கு ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ பலன்கள் பற்றுதல் இல்லாமல் நாம் பலனுக்கு காரணம் நான் தான் காரணம்னு சொல்லக்கூடாது. கடமையை செய். ஆனால் கடமையை செய்யணும். அதனால் கிருஷ்ண பக்தியில் இருந்துட்டு நான் வந்துட்டு எந்த கடமையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க புரிதல் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? 2.48 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் யக்வா தனஞ்சயம் சித்தய சித்தயோ சமோ பூத்வா சமத்வம் யோக யுச்யதே. அர்ஜுனா, வெற்றி தோல்விகளில் பற்றுதல் கொள்ளாமல் உனது கடமையை சமநிலையுடன் செய்வாயாக. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்போ யோகம்னா என்ன அப்படின்னா அதாவது ரெகுலேட்டட் லைஃப். சரிங்களா? அதில் என்ன அப்படின்னா வெற்றி தோல்வி எதையுமே யோசிக்கக்கூடாது. அதாவது டியூவாலிட்டிஸே நம்ம கிட்ட வரக்கூடாது. டியூவாலிட்டிஸ் வந்துச்சுனாலே நண்பன் விரோதி, இன்பம் துன்பம் எல்லாம் சரீரம் சார்ந்தது தான். ஆத்மாலே நமக்கு நண்பனும் கிடையாது, விரோதியும் கிடையாது. எல்லாருமே ஆத்மா தான், எல்லாருமே பகவானோட பக்தர்கள் தான், சமம் இல்லையா? அப்போ எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான். இன்பம் துன்பம் எல்லாத்துலேயுமே என்னென்னா சமம் சமம். அந்த ஒரு சமநிலையில் நம்மளை கொண்டு வரணும். சரிங்களா? அந்த நிலையிலேருந்து நம்ம கடமைகளை செய்யணும்.
இதை தான் வந்து யோகம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். 2.49 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? மாதாஜி எனக்கு கிளாஸ் அடுத்த கிளாஸ் ஆரம்பிச்சாச்சு மாதாஜி. அவசியம் பிரபுஜி. இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் பிரபுஜி. யூடியூப்ல பார்த்துக்கோங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. சாரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தூரேன ஹியவரம் கர்ம புத்தியோகாத் தனஞ்சயம் புத்தௌ சரணம் அன்விச்ச கிருபணா பலகேதவம். தனஞ்சயா, உனது மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக. தமது செயல்களின் பலனை அனுபவிக்க விரும்புவர் கஞ்சர்களே ஆவார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப தனஞ்சியா அர்ஜுன் என்ன சொல்றாங்க? அப்ப மோசமான செயல் பக்தி தொண்டின் உதவினால். இப்ப அர்ஜுனர் செய்யறது வந்து என்னன்னா எல்லாரும் அழிக்கணும் போர்ல, அதுவும் குருவை இல்லைங்களா, பீஷ்மரை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னா. அப்ப அது வந்து பக்தி தொண்டின் உதவினால், அதாவது வந்துட்டு அனைத்து மோசமான செயல்களும் பக்தி தொண்டின் உதவினால் தூரமாக வைத்து விட்டு சரணடைவாயாக. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தமது செயலில் பலனை அனுபவிக்க விரும்புபவர்கள் கஞ்சர்களே ஆவார்கள். ஓகே. செயல்ல பலனை எதிர்பார்த்து பக்தி சேவை இல்லாம, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாம தமது செயல்களில் பலன்களை அனுபவிக்க விரும்புபவர்கள் கஞ்சர்கள் அப்படின்னா கர்மிகள், கர்மிஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் இருக்காங்க. அதுவும் ரெகுலேட்டட் பிரின்சிபிள்ஸில் எதுலையுமே அவங்க இல்லாதவங்களா இருக்காங்க. அவங்க தான் வந்து கர்மிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அனைத்து மோசமான செயல்கள், அதாவது ரெகுலேட்டட் லைஃப் இல்லாமல், சரிங்களா, மோசமான செயல்கள்ன்றது ரெகுலேட்டட் லைஃப், அதை வந்து பக்தி தொண்டின் உதவினால் தூரமாக வைத்து விட்டு நம்ம என்ன பண்ணணும், ரெகுலேட்டட் லைஃப்பில் நம்ம வந்து பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். கர்மீஸ், இங்கே வந்து கஞ்சர்கள் தான் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கஞ்சர்கள் அப்படின்னா ஒரு ஈட்டிங், ஸ்லீப்பிங், மேட்டிங், டிஃபெண்டிங், இது மட்டும்தான் உங்களுக்கு பிரதானமாக இருக்கும். சரிங்களா? நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா இனவிருத்தி பண்ணிக்கணும், நல்லா வந்துட்டு நம்மளை பாதுகாத்துக்கணும். இதை வந்து ஒரு பசு பட்சியும் செய்யும் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து ரெகுலேஷனே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான செயல்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஓரமாக வச்சிடணும், தூரமாக. எப்படி? பக்தி தொண்டின் உதவினால் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பக்தி சேவையில் நம்ம ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப் எப்படி இருக்குன்னா ரெகுலேட்டட் லைஃப்க்கு நம்ம வந்துடுவோம். வந்து நம்ம பகவான்ட்டு நம்ம சரணாகதி பண்ணணும் அப்படின்னு. அப்போ உண்மையான யோகம் என்பது என்ன? உன் கடமையை பற்றுதல் இல்லாமல், அதுதான் சரியான யோகத்தில் எப்படி நடந்து கொள்வது? அனைத்து மோசமான செயல்களையும் நிராகரித்து விட்டு பகவானிடம் சரணடைவாயாக. அப்போ இதெல்லாம் தான் நம்மளுக்கு லைஃப் லெசன். சரிங்களா? என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பசு பட்சி மாதிரி வாழக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இஷ்டத்துக்கு எது வேணாலும் பண்ணலாம் அப்படி கிடையாது. ஹியூமன் லைஃப்னாலே ஒழுங்குமுறை. அது நம்ம எங்கே போனாலும் பார்க்கலாம். ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஆஃபீஸ்க்கு போகிறோன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ரோட்டில் நம்ம வந்துட்டு ட்ராவல் பண்ணுறோன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா? எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு என்ன இருக்குது? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அப்போ ஹியூமன் லைஃப்ல என்ன அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நான் என் இஷ்டப்படி என் வாழ்க்கையை வாழ்வேன், நம்ம வாழக்கூடாது. பகவான்கிட்ட சரணாகதி பண்ணி நம்மளோட செயல்களை பற்றுதல் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வாழ்க்கை படம் பௌதிக பற்றுதல் பந்தப்படுத்தும், ஆனால் ஆன்மீக பற்றுதல் விடுதலைக்கு வழிவகுக்கும். அப்போ நம்ம இந்த ஜட உலக விஷயங்கள நிறைய பற்றுதல் இல்லாமல் பற்றுதல் இருக்கணும். அது நம்ம மாற்றிக்கவே முடியாது. ஆசைப்படுறது மனிதனோட இயல்பு, ஆத்மாவோட இயல்பு. சரிங்களா? ஆனால் அதை என்ன பண்ணணும் நம்மன்னா நல்லதுக்கு ஆசைப்படணும். பகவான் மேலே அந்த ஆசை நம்ம வச்சு பகவானை பக்தி எப்படிலாம் பண்ணலாம், அவங்கள நம்ம எப்படிலாம் ப்ளீஸ் பண்ணலாம் அப்படின்னு வேத முறைப்படி நம்ம ஃபாலோ பண்ணலாம். அது நம்ம அவசியம் நம்ம பண்ணணும். ஆனால் பௌதிக பட்டுதல் நம்மளை பிறப்பிறப்பு ஸ்டேஜில் கொண்டு வந்துடும். அதனால் அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். நான் என்னது என்பது மிக ஆபத்தான வார்த்தைகள் கண்டிப்பாக. சரிங்களா? என்னோட சரீரம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் நம்மளை என்ன பண்ணும்? ஃபால்டன் ஆக வைக்கும். அங்கிருந்து தான் எல்லா துன்பங்களும் தொடங்குகின்றன. நான்றதே பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் தான். நம்ம ஆத்மானாலே பகவானோட பக்தன். அந்த நிலையில் என்னோடதுனாலும் எனக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாமும் நான் கிருஷ்ண பக்தியில் கொண்டு வரணும். அப்படி தான் நம்ம கொண்டு வரணுமே தவிர தனியாக பகவானை விட்டுட்டு நான் எனது அப்படின்னு ஃபால்ஸ் ஈகோல நம்ம வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது 2.50 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? புக்தி யுக்தோ ஜகாதீக உபே சுக்ருத துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுச்யஸ்வ யோக கர்மசு கௌச்சலம். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்புகிறான். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக.
ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்துட்டு இதுக்காக நம்ம பொறுமையா சரி அடுத்த லைஃப்ல பார்த்துக்கலாம், ஓகே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது சரியா. நம்ம என்ன பண்ணோம் இந்த வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம வந்து சரியா நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட்டுறணும். இப்போ நம்ம சாண்டிங் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாண்டிங்ல வந்து நம்ம என்ன பண்றோம் முழுக்க பகவானுக்காக நம்ம நமக்காக தான். ஆனா அதுல வந்து எந்த மெட்டீரியல் விஷயமும் கிடையாது இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ண பக்தி தொழில் நம்மளை வந்துட்டு ஈடுபடுத்திக்கணும். அதுதான் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்லேருந்து விளைவுலேருந்து தப்புகிறது அப்படின்னு. இப்போ எனக்கு நல்லா பேசணும்னு ஆசை, நான் என்ன பண்ணலாம் கிருஷ்ண கதாவை பேசலாம், சாண்டிங் பண்ணலாம். அப்போ அது என்ன பண்ணும் பக்தி தொழிலை நீ ஈடுபடுத்திக்கும். அதே சமயத்தில் நல்ல தீய செயல்கள் இதை நான் சாதாரணமாக கிருஷ்ண கான்ஷியஸ் இல்லாமல் ஒரு ஃபோன் எடுத்து ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசுகிறோம், ரிலேட்டிவ்ஸ்கிட்ட பேசுகிறோன்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது 100% நல்ல விஷயம் இருக்குமானா இருக்காது இல்லைங்களா. சில சமயம் தப்பாக பேசுவோம், இல்லைன்னா தேவையில்லாத பேசுவோம், அந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும் இல்லையா. ஆனால் இதே நம்ம வந்து பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ண கதா பேசுறது, சாண்டிங் பண்ணுறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ அது நம்மளை என்ன பண்ணுது நல்ல தீய செயல்கள் விளைவுலேருந்து நம்மளை தப்பிக்க வைக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இதுதான் வந்து சிறந்த நிலை. அதனால எப்பயுமே நம்மள முடிஞ்ச வரைக்கும் கிருஷ்ண பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும், நிறைய சாண்டிங் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்ம இந்த தேவையில்லாத செயல்கள்ல நல்ல செயல்களா இருந்தாலும் சரி தீய செயல்களா இருந்தாலும் சரி அது என்ன ஆயிடும்னா நம்மள சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் கொண்டு போற செயல்கள் இல்லையா, அதுல நம்மள விலக்கி வச்சிருக்கோம். எது பக்தி ஷீல்டு மாதிரி. நம்மளுக்கு 2.51 ஸ்லோகம் மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வேற யாரும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? சாந்தி மாதாஜி நிறைய ஸ்லோகம் வாசிச்சுட்டாங்க. வேற யாருக்காவது வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹர்ஷம் புத்தி யுக்தாஹி பலம் த்யக்வா மனிஷினக ஜன்ம பந்த வினிர்முக்தா பதம் கச்சந்தியமனா யனாமயம். ஹரே கிருஷ்ணன். மொழிபெயர்ப்பு. இவ்விதம் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பக்தர்கள் பௌதிக உலகின் செயல்களின் விளைவுகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதன் மூலம் அடைகின்றனர். ஹரி போல் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்ப பக்தி தொண்டு தான் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரி நம்ம பக்தி தொண்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா இப்போ இந்த ஒரு கிளாஸ் நம்ம இருக்கோம், நானும் வந்துட்டு பேசுறேன், நீங்களும் கேட்குறீங்க, நான் ஸ்லோகங்கள் வாசிக்கிறீங்க, நானும் கேட்குறேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இது ஃபுல்லாக ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்குது. அப்போ நம்ம இது என்ன பண்ணுது மற்ற பௌதிக விஷயத்துல நம்மள என்ன பண்ணுது விலக்கி வைக்குது இல்லைங்களா. இது மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும் மேக்ஸிமம் நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்மளோட செயல்கள் எல்லாமே வரணும். நம்ம கிட்ட நான் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம கொண்டு வரணும். நம்ம கடமையும் நம்ம சரிவர செய்யணும் சரிங்களா. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம இந்த தேவையில்லாத அந்த நல்லது கெட்டது இந்த விஷயங்கள் இந்த பௌதிக விஷயங்கள் நம்ம விலகி இருக்கோம் சரிங்களா. அப்போ அதனால நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்ம பகவானை அடைய முடியுது. பிறப்பிறப்பு இருந்து விலக முடியுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 52 ஸ்லோகம் வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. யதா தே மோக கலிலம் புத்தி யதிதர்ஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரேதவ்யஸ்ய ஹிருதஸ்ய ச. மொழிபெயர்ப்பு. எப்போது உன் அறிவு மயக்கம் எனும் இவ்வளர்ந்த காட்டை தாண்டி விடுகிறதோ அப்போது இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது நீ சம நிலையுடவனாகி விடுவாய். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நம்ம கிட்ட இருக்கிறது இந்த மயக்கம் தான். மயக்கம்னா அறியாமை சரிங்களா, மாயை அப்படின்றது. டெம்பரரி இல்லாமல் பெர்மனெண்ட்னு தெரியும், பெர்மனெண்ட்லாம் டெம்பரரின்னு தோணும் சரியா. கிருஷ்ண பக்தி கிருஷ்ணா அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு கான்ஷியஸ்னஸ்லேயே வராது. அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஓகே அப்படின்னு ஒரு மாதிரி பற்றுதல் இல்லாமல் இருப்போம். ஆனால் எதெல்லாம் நம்மளது டெம்பரவரியோ அது எல்லாத்துலையும் நம்ம இந்த வாழ்க்கை தான் எனக்கு நிச்சயமான வாழ்க்கை, இதுலேயே தான் நான் கடைசி வரைக்கும் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம் பற்றுதலோட அலாதியான பிரியத்தோட இருப்போம் இல்லையா. அதுதான் மயக்கம் அப்படின்றது. அப்போது நம்ம வந்துட்டு எப்பொழுதும் ஒன்று அறிவு எப்போ நம்ம நாலேஜ் பகவத்கீதை பாகவதெல்லாம் தெரிஞ்சு இந்த மயக்கம் இந்த அறியாமை அதுலேயே நம்ம வந்து வெளியில் வரோமோ அப்போது இதுவரை கேட்டது இனிமே கேட்க வேண்டியது இது எல்லாமே சமநிலையுடன் ஆகி விடுவாய் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அப்போ நம்ம இந்த டியூயாலிட்டிஸில் நம்ம ஈடுபடாமல் நம்ம வந்துட்டு ஒரு சமநிலையில் இருப்போம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 53 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? சரி மாதா. ஸ்ருதி விப்ரதிபநாதே யதா சாஸ்யதி நிச்சலா சமாதவ் அச்சலா புத்தி சதா யோகம் அவாப்சிய ஸ்ரீ. எப்போது உன் மனம் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ எப்போது அது தன்னுணர்வில் சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாவாய். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம பார்க்கறது என்னன்னா ஆத்மாவை பத்தி பார்த்துட்டோம், சரிங்களா? அதுக்கப்புறம் கர்மகாண்ட போர்ஷன்ல சந்தோஷம் அப்படின்றது என்னன்றதை பார்த்தோம். போர் பண்றதுதான் சந்தோஷம்னு அர்ஜுனருக்கு சொல்லியிருந்தாங்க சார். அது ஒரு பக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா கர்மகாண்டா பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரியா? அப்ப அதுல தேவர்கள் வழிபாடு என்ன நிலைக்கு நம்மள கொண்டு போகணும், சொர்க்கம் வரைக்கும் தான் கொண்டு போகணும்னு பார்த்துட்டோம். முக்தி கிடையாது அதுலன்றதை பார்த்துட்டோம், சரியா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பொழுது உன் மனம் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலை அடைகிறதோ, இந்த மாதிரி கர்மகாண்டா போர்ஷன்ல எல்லாம் இந்த பூஜையை பண்ணி நான் வந்து இதை அனுபவிக்கணும், இந்த மெட்டீரியல் விஷயத்தை அனுபவிக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும், இதுல எல்லாம் நம்ம ஈடுபடாம இருக்கோமோ, அப்பொழுது அது தன்னுணர்வு சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ, சரிங்களா? சரி, எப்போ அது வந்து ஆத்ம நிலையில நிலை பெற்றிருக்கோ அப்பொழுது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனா ஆவாய் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப நம்ம ஒரு பெர்ஃபெக்ஷனுக்கு வரோம். மெட்டீரியல் விஷயங்கள்ல ஈடுபடாம ரொம்ப, அதே சமயத்துல நம்ம என்ன பண்ணோம், தன்னுணர்வு செல்ஃப் ரியலைசேஷனுக்கு நம்ம வரோமோ அப்ப நம்ம லிபரேஷன் அப்படின்னு அந்த ஸ்டேஜ் நம்ம அடையிறோம். தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாவாய் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து 53 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். மறுபடியும் நம்ம நாளைக்கு இதுல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் பிரபுஜிஸ். ஒரு 15 மினிட்ஸ் அதிகமாக கிளாஸ் இருந்திருக்கு. சாரி ஃபார் தி இன்கன்வீனியன்ஸ். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே